ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்களா, மதுரை Asir Nexa தாங்க. ஸோ இங்கே தான் நம்ம லாஸ்ட் இயர் Baleno எடுத்தோம். அந்த வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ லாஸ்ட் இயர் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா, வண்டி டெஸ்ட்டை எடுத்துலேருந்து இப்போ 3 சர்வீஸ் மேலே போயிடுச்சு. அவங்களோட கஸ்டமர் சர்வீஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ 2 days பிஃபோர் முன்னாடி கால் பண்ணாங்க, நியூ ஏஜ் Baleno லான்ச் பண்ணுறோம் வாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளால் நேற்று வர முடியல, அதான் இன்றைக்கி வந்தோம். ஸோ ஷோரூமில் உள்ளே நுழைஞ்சு பார்க்கும் போதே நம்ம நியூ Baleno வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இந்த நியூ Balenoவில் நிறைய ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்துருக்கான்னு நினைக்கிறேங்க. ஸோ நான் உள்ளே பார்த்த வரைக்கும் இதில் 360 கேமரா இருக்குது, ஹெட் அப் டிஸ்பிளே இருக்குது, ரியர் ஏசி வென்ட்ஸ் இருக்குது, ஸ்லைடிங் ஆம்ரெஸ்ட், அதே மட்டும் இல்லாமல் பேக் சீட்லேருந்து சார்ஜிங் ஃபாஸ்ட் சார்ஜிங் ஹப் இருக்குங்க, எல்இடி ஃபாக் லேம்ப்ஸ் இருக்குது, க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது, இது க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது, ஐடியல் ஸ்டாப் பட்டன் இருக்குது, 6 ஏர் பேக் இருக்குது, ஹில் கோல் அசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குங்க இந்த நியூ ஏஜ் Balenoவில். ஸோ எக்ஸிஸ்டிங் ஃபீச்சர்ஸ் இல்லாமல் நிறையா ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பெரிய அப்டேட் விட்டுருக்காங்க. ஸோ பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம இதில் ஒரு ரைடு போய் ஸோ வண்டி பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, ஸோ நம்ம எக்ஸிக்யூட்டிவ் இது இல்லாமல் வேறு என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் வண்டியை பற்றி சொல்கிறான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து நியூ ஏஜ் Balenoன்னு சொல்லி லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓல்டு Baleno கட்டி இப்போ நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணி நியூ ஏஜ் Balenoன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பில்ட் ஆஃப் த குவாலிட்டி நல்லா இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் ஷேப் மாற்றிருக்காங்க அண்ட் சைடு எக்ஸ்டீரியர் எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்போட அண்டு சிக்னேச்சர் எல்இடி டிஆர்எல் ஆப்ஷனோட கொண்டு வந்திருக்காங்க. அண்டு ஃபாக் லேம்ப் எடுத்துட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்இடி ஹெட்எல்இடி ஃபாக் லேம்ப் கொண்டு வந்திருக்காங்க. அண்டு ஃப்ரண்ட் வந்து கிரில் வந்து குரோம் டிசைனிங்ல கிரில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து சைட் போர்ஷன் பார்த்தீங்கன்னா அண்டு ப்ரிசிஷன் அலாய் வீல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த அலாய் வீல் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டைம் அந்த செக்மெண்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. அண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாடிங்ஸ் வந்துடும். அண்டு ரியர் வியூ பார்த்தீங்கன்னா ரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி உங்களுக்கு எல்இடி டெயில் லேம்ப் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரியர் வந்து லுக்கு வந்து மாற்றிருக்காங்க, சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பில்ட் ஆஃப் த குவாலிட்டி நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. விசிபிலிட்டி வந்து இன்னொரு விஷயம், பின்னாடி வந்து பார்க்குறப்போ நம்ம சென்டர் வியூ மிரர்ல இருந்து பார்க்குறப்போ நல்ல விசிபிலிட்டி கிடைக்கும். நியூ ஏஜ் Balenoவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட் அப் டிஸ்பிளே ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட்டில் இந்த செக்மெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் அப் டிஸ்பிளே வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணோன்னே ஒரு டிஸ்பிளே வந்து ஹெட்டப் ஆகும். இதில் வந்து ஸ்பீடோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசிபிலிட்டி ஆகும். அதாவது டிரைவர் யார் ஓட்டுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த விசிபிலிட்டி இருக்கும். எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமையும் நைட் டைம் ட்ராவல்லையும் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டான கிளாஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் சென்டரில் வந்து டிஜிட்டல் ஸ்பீடோமீட்டர் மட்டும் உங்களுக்கு விசிபிலிட்டி ஆகும், ஹெட்டப் டிஸ்பிளே. அண்டு வந்து Balenoவில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் ஃபஸ்ட்டு செக்மெண்ட் இப்போ தான் வந்து ஹேட்ச்பேக்கில் க்ரூஸ் கண்ட்ரோல் Balenoவில் ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்காங்க. இதில் நம்ம ஹைவேல போகிறப்போ நம்மளோட ஸ்பீடை வந்து செட் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் வந்துடு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 inch டச் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு ஸ்மார்ட் ப்ளே ப்ரோ ப்ளஸ்ன்னு சொல்லி ஆடியோ சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. அர்க்யூமிஸ் வந்து ஆடியோ சிஸ்டமோட அந்த ஸ்பீக்கர்ஸ் அந்த சிஸ்டமோட சரௌண்ட் யூனிட் எல்லாமே வந்துடும். அண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏசி ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசிங் நியூ டிசைன் இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஒரு ஃப்ரீக்வன்சியாக இருக்கும். நியூ மாடல்ஸ் இது ஆக்சுவலாக. அண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப் அண்ட் ஃபீச்சர்ஸில் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ESP எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் வந்திருக்கு. அண்டு வந்து ஹில் லோட் அசிஸ்ட்டும் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் ஹில் லோட் அசிஸ்ட்டும் வந்துடும். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் பஸ்ஸில் மட்டும் தான் ஹில் லோட் அசிஸ்ட் வரும், இது ஹில் லோட் அசிஸ்ட்டும் வந்துடும். அண்டு எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராமும் வந்துடும் உங்களுக்கு. இன்னொன்று மெயினாக சொல்லணும்னா சேஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஏர் பேக்ஸு, சீட்ஸு அண்டு கட்டைன் ஏர் பேக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. சைடு அண்டு சீட்ஸ்லலாம் கொண்டு வந்திருக்காங்க ஃபுல் 6 ஏர் பேக்ஸு. அண்டு டாப் அண்ட் மாடலில் இன்பில்டாக வந்து பார்த்தீங்கன்னா சுசுகி கனெக்ட்னு நம்ம நார்மலாக பிஃபோரில் வெஹிக்கிள் Balenoவில் வந்து அசரிஸில் ஃபிட் பண்ணுவோம். இப்போ இன்பில்டாகவே வெஹிக்கிள் ட்ராக்கிங் சிஸ்டமும் வண்டியில் வந்துடுது. நம்ம வெஹிக்கிள் ட்ராக்கிங் மொபைல்லே வந்து நம்ம வெஹிக்கிள் என்ன இதில் ஸ்டேட்டஸில் இருக்குது, எங்கே வெஹிக்கிள் ட்ராக்கிங் பண்ணுறது எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். வெஹிக்கிள் வந்து டோர் ஓப்பனில் இருக்கா, ஹெட்லைட் ஆனில் இருக்கா, ஆஃபில் இருக்கான்னு எல்லாமே நம்ம டோர் லாக் அன்லாக் மொக்கண்டும் நம்ம மொபைல்லேருந்தே நம்ம பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன்ஸ்லாம் வந்து நியூ ஏஜ் Balenoவில் இன்பில்ட்டாக வெஹிக்கிள்லேயே வந்துடுது. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் ஆம்ரெஸ்ட்டு, இது ஓப்பனில் ஒரு காயின் பாக்ஸு ஓப்பன் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு ஒரு ட்ரைவ் பண்ணுறப்போ ஒரு ஃபீல் நல்ல டச் அண்ட் ஃபீல் இருக்கும். ஈஸியான டிரைவிங் என்னென்னா கியரை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கப்போ கியர் நல்லா ஈஸியாக நம்ம மூவ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ப்ரீவியஸ் Balenoவில் இது வந்து ஆம்ரெஸ்ட் அட்ஜஸ்டபிள் வராது, இப்போ அட்ஜஸ்டபிள் 3 steps அட்ஜஸ்டபிள் கூட ஆம்ரெஸ்ட் வரும். 360 வியூ கேமரா இன்பில்டாக உங்களுக்கு டாப் எண்டில் வந்துடும். இதில் வந்து 4 கேமராஸ் வரும். அண்டு ஃப்ரண்ட்டு கேமரா அண்டு ரைட்டு ORVMல அண்ட் லெஃப்ட் ORVMல ரியர் வியூ கேமரா, இந்த 4 கேமராவும் 360 வியூவில் வந்து டிஃப்ரென்ஸாக நம்மளுக்கு காமிக்கும். இது உங்களுக்கு இந்த கேமராவை நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
டாப் போர்ஷனில் அண்ட் சைட் போர்ஷனில் எல்லாமே கேமரா வந்துடும். அண்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு இந்த சர்க்கிள் பண்ணோம்னா வெஹிக்கிளை சுற்றி நம்ம சைடில் வண்டி என்ன இருக்குது, ரியரில் என்ன வண்டி இருக்குதுன்னு நம்ம ஈஸியாக நம்ம கேமராவில் விசிபிலிட்டியாக பார்க்குறதுக்கு தான் இந்த கேமரா. வண்டி டிரைவிங் குவாலிட்டி எடுத்துட்டிங்கன்னா நல்லா, ஏன்னா இன்ஜின் டியூவல் விவிடி இன்ஜினில் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, ஓட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது வண்டி. அது பிக்கப் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம இன்டீரியரில் வந்து ஹெட்அப் டிஸ்பிளே கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஓட்டுறப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டிரைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பீடோமீட்டர் ஒரு ஸ்போர்ட்டி லுக்கில் இருக்குது, பார்க்குறதுக்கு ஒரு விசிபிலிட்டி நல்லா இருக்குது, ஒரு அழகான ஒரு ஃபீச்சராக இருக்குது. அண்டு வந்து நம்ம ஹைவேல போகிறப்போ நம்ம க்ரூஸ் கண்ட்ரோல் நம்ம செட் பண்ணிக்கலாம். க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் இருக்குது. நம்ம க்ரூஸ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம க்ரூஸ் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கிலோமீட்டர் நம்ம செட் ஆயிரும். ஹைவேல போகிறப்போ அந்த ஸ்பீட் செட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அது போக இந்த சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எடுத்துட்டிங்கன்னா 6 ஏர் பேக்ஸ் வந்துடுது. அண்டு ESP எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் வந்துடுது. அது போக ஹில் ஹோல்டு அசிஸ்ட் வந்துடும், உங்கள் வண்டியிலே வந்துடும், இன்பில்டாகவே வந்துடும். அண்டு நேவிகேஷன் சிஸ்டம், இன்பில்ட் நேவிகேஷன் சிஸ்டம் வந்துடும். நம்ம வெஹிக்கிளை வந்து ஈஸியாக ட்ராக் பண்ணிக்கலாம். நம்ம எங்கே நம்ம டோர் அன்லாக்காக இருந்தாலும் சரி, லாக்கில் இருந்தாலும் நம்ம மொபைல்லே நம்ம இது பண்ணிக்கலாம். அண்ட் ஹெட்லாம்ப் ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து நம்ம இதிலே பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அது இன்னொரு விஷயம், நம்ம மியூசிக் பிளேயர் வந்து 9 inch மியூசிக் ஆடியோ சிஸ்டம் வந்துடுது. ஸ்மார்ட் ப்ளே ப்ரோ ப்ளஸ்ன்னு சொல்லி அந்த மியூசிக் சிஸ்டம் இப்போ ஃபஸ்ட் டைமாக 9 inchல வந்து மாருதியில் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா ஒரு சவுண்ட் எஃபெக்ட், அர்காமிஸ் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இருக்குது. நல்லா ஒரு கிளாரிட்டியான ஒரு சவுண்டிங் இருக்குது. ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கும் உள்ள லுக்கில் நம்ம வண்டியில் பலினோவில் உட்காந்து ஓட்டுறப்போ நம்ம பழைய பலினோவில் இருக்கிறத காட்டி போகிறது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது லுக் வைஸு. அந்த டேஷ்போர்ட் டிசைனு ஒரு ரிச் லுக்கு நல்லா தருது. நீங்களும் வந்து பாருங்கள் எல்லாருமே, உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் எல்லாமே பிடிக்கும். நீங்கள் நம்ம கம்பெனிக்கு வந்து நீங்கள் ஆசிர் நெக்ஸா ஷோரூமுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் வந்து பாருங்கள். இது ஃபீச்சர்ஸ் எல்லாம் டேரெக்டாக உங்களுக்கு இன்பில்டாக உங்களுக்கு கிளாரிட்டியாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். நம்ம ஆசிர் நெக்ஸாவோட சீனியர் லைசன்ஸ் மேனேஜர் பிரகாஷ் வந்து நமக்கு சூப்பராக வண்டியோட ட்ரைவ் பண்ணிவிட்டு நமக்கு ஃபுல் ஃபீச்சர் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் பலினோ புக் பண்ணணும், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணணும், எனி டவுட்ஸ் இருந்தாலும் அவருக்கு கால் பண்ணலாம். அவரோட நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் கான்டெக்ட் பண்ணுங்கள்.